பருத்தித்துறையில் போதை ஒழிப்பு ஸ்டிக்கர் ஓட்டும் செயற்திட்டம் முன்னெடுப்பு. பருத்தித்துறை போலீஸ் நிலைய சமூக போலீஸ் பிரிவின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள அனைத்து முச்சக்கர வண்டிகளுக்கும் உங்களுக்கான விழிப்புணர்வும் வழங்கப்பட்டு பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முக்கிய பகுதிகளுக்கு இந்த செயற்திட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் போதை ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டிற்கு அமைவாக போதை ஒழிப்பு அடையாள ஸ்டிக்கர் ஓட்டும் செயற்திட்டம் இன்று பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றது. பிராந்திய உப போலீஸ் அத்தியட்சகர் திலக், பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தலைமையில் இந்த ஸ்டிக்கர் ஓட்டும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நூற்றுக்கணக்கான முச்சக்கர வண்டிகள் பதிவு செய்யப்பட்டு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. மத்ரவ்ய துரன் கிரீம சம்பந்த ඔබගේ සහාය ලබා ගැනීම. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா மது போதைய தடுப்பு சம்பந்தமாக உங்களுக்கு அது சொல்றமான காரணங்களை சொல்றதுக்காண்டி රටම එකතු වෙලා මද්‍රව්‍ය ඉවත් කරනු යන තේමාව යටතේ තමයි අද මෙතෙන්ට ඔයගොල්ලෝ කැඳෙන්නේ. இந்த நாடு பூராகவும் தேசிய செயற்பாடாக மது போதை தடுப்பு சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு ஆலோசனையை வழங்குறதா இன்றைய நிகழ்வு. ඒ අවස්ථාවට මම එන්නේ ගෝ මගේ සහකාර පොලිස් අධිකාරිතුමාට එතුමා මේ අවස්ථාවේදී මම ඉතාම ආදරයෙන් සාදරයෙන් ගෞරවයෙන් පිළිගන්නවා. இந்த கலந்துரையாடலுக்கு இந்த பிரதேசத்துக்குரிய உதவி போலீஸ் அத்தியட்சர் ஜெயதிலேசர் அவரையும் இந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐயாலும் இந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டது. ඒ වගේම රටවනාංශ ස්ථාපිත ඇතුළු ඒ කාර්ය මණ්ඩලය පොලිසිය සියලුම නිලධාරීන් පිළිගන්නවා. அதோட உதவி போலீஸ் அத்தியட்சர் ஐயா உட்பட்ட பொறுப்பதிகாரி போலீஸ் நிலையம் பருத்தித்துறை ஐயா அவர்களோட போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் அனைத்து உத்தியோகர்களும் சேர்ந்து உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வரவேற்கிறோம். ඊයේ දින මේ පණිවිඩය අහලා ඔබ පැමිණි සියලු දෙනාම ඉතාම ආදරයෙන් සාදරයෙන් ගෞරවයෙන් පිළිගන්නවා. இந்த நேரத்தில் நேற்று வழங்கப்பட்ட தகவலுக்கு அடிப்படையில் இன்றைய தினம் இந்த நேரத்துக்கு வருகை தந்திருக்கின்ற எல்லாருக்கும் முதல் நன்றியோட வரவேற்றுக் ඒ වගේම මාධ්‍ය සහෝදර මහතුරුත් අපි පිළිගන්නවා. அதோட இங்கே வந்திருக்கிற அனைத்து உத்தியோகர் அவர்களையும் மீடியாக்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். එතකොට මේ සම්බන්ධව ඔබට යම්කිසි කරුණු කාරණා කීපයක් පැහැදිලි කිරීමට මම සහකාර පොලිස් අධිකාරිතුමාට ඇරුම් කරනවා මේ අවස්ථාවේ. உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்காண்டி இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சர் ஐயா அவர்களை சில கருத்துக்கள் வழங்குமாறு முன்வருகிறேன். வணக்கம். මුලස්ථාන පොලිස් පරිශීලකතුමා ඇතුළු සියලු පොලිස් නිලධාරීන්ගෙන්ද ඒ වගේම පැමිණි සිටින අපගේ පේදුරුදුව පොලිස් වසමේ සියලුම ත්‍රිරෝද රථ හිමියන් සහ රියදුරන් සියලු දෙනා සාදරයෙන් පිළිගන්නවා. இந்த நேரத்தில் இந்த தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐயா உட்பட்ட ஏனைய போலீஸ் உத்தியோகர்கள் மற்றும் துவிச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அனைத்து உத்தியோகர்களையும் இந்நேரத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். මේක ඔගොල්ලෝ දන්නවද මුළු රටම මේ ගිය 10 වෙනි මාසේ හරිද ඒ කියන්නේ ඔක්තෝබර් මාස 30 වෙනිදා ගරු ජනාධිපතිතුමා විසින් එළිදැක්වුවා මුළු රටම එකට සහ ඉවත් වෙනු සහ මතින් තොර ඒ කියන්නේ ලොල් විච් අයත් ඇබ්බැහි වුණොත් ඉවත් කිරීම තමයි ඒ කියන්නේ ඒගොල්ලොත් අපි පුරුත්තාපනය කරනවා ඉවත් කිරීම තමයි මේ අද මේගොල්ලෝ කැඳවලා අපි ඕගොල්ලෝ දැනුවත් කරන්නේ. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இந்த நாடு பூராகவும் மது போதைய தடுப்பு முகமாக அக்டோபர் 30ஆம் தேதியிலிருந்து இன்று வரைக்கும் மதுபோதை தடுப்பு விஷயமாக எல்லாரும் உங்களுக்கு சில கருத்துக்களை வழங்குறதுக்காண்டி இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். අපි රටම එකට ඉන්න නම් ගමම එකට ඉන්න ඕනේ. எல்லாரும் நாங்கள் ஒரு இடத்துல மது போதையிலிருந்து அகன்று செல்ற சம்பந்தமான நிகழ்வு செய்யறோம்னா நாங்கள் ஒரு இடத்துல ஒரு சிந்தனையில இருக்க வேண்டும். ඔගොල්ලෝ දන්නවද රටේ ලොකුම ව්‍යසනය තමයි මත්ද්‍රව්‍ය. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா இந்த நாட்டில முழு மது போதை சம்பந்தமான தடுப்பு சம்பந்தமான கருத்துக்கள் தெரிவிக்கப்படுறது. පොලිසිය මහ ජනතාව කියන්නේ එකයි කියන්නේ ගහන පොත්ත වගේ. போலீஸ் மற்ற மக்கள் எல்லாரும் வந்து சொல்றது ஒரு ஒருமைத்துவமான ஆட்கள். කියන්නේ මරමුල එන පොත්ත. மரம் ஒன்றின் வேர்கள் மாதிரி. ඔව්. அது இல்லாம போலீஸ் නැතුව මහ ජනතාව ඉන්න බෑ මහ ජනතාව නැතුව පොලිසියට බෑ. போலீஸ் இல்லாமல் மக்கள் இல்ல மக்கள் இல்லாமல் போலீஸ் උත්තර들 இல்ல. ඒතකොට මේ ඕගොල්ලන්ගේ දරුවෝ මේ මුළු සමාජෙම අපි ඇත්තම පිළිගන්න ඕනේ තමයි යම් කිසි මොනවා හරි මත්ද්‍රව්‍යයක්. ඒ කියන්නේ ඔයගොල්ලෝ දන්නවා හෙරොයින් වෙන්න පුළුවන්. ඒතකොට අයිස් වෙන්න පුළුවන්. ඒතකොට ටැබ්ලට්ස් වෙන්න පුළුවන්. පෙති වර්ග වෙන්න පුළුවන්. එතකොට ගංජා වෙන්න පුළුවන්. කසිප්පුත් මත්පැන් තමයි. ඊට වැඩිය මේ මත්ද්‍රව්‍ය තමයි ලොකුම ව්‍යසනය අද රටේ තරුණ පරපුරට. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா உங்களோட பிள்ளைகள் மற்றும் உங்களோட சகோதரங்கள் உறவினர்கள் எல்லாருமே
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இந்த நாட்டில் பல அவதூறுகளுக்குரிய பல நோய்களுக்கு உள்ளாகி கொண்டு මේ ඉච්ඡා මහත්තයා ආවට පස්සේ මම දැක්කා අල්ලලා තියෙනවා මෙහි කේරළ ගංජාම කිලෝ මම හිතන්නේ 1600 ගාණක් වෙනවා මම බැලුවා ඊපෙරදා 1600 ගාණ මේ වෙන විට අතම ගන්න. உங்களுக்கு தெரியுமா இந்த தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி சார் வந்த பிறகு இந்த பிரதேசத்தில் 1600 ගාණ. 1600க்கு மேற்பட்ட கஞ்சா அது தொடர்பான போதைப் பொருள் பிடித்திருக்கிறார். එතකොට අපි මේක ඉච්ඡා ලොකුට මේක බරපතලස ගණන් ගන්න එපා. අපි ලේසි මේක නවත්තන්න. முடியாதுன்றதுக்கு ஆதாரமா எங்கள் தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரியும் உதவி போலீஸ் அத்தியட்சரும் சேர்ந்து ஒரு போதைப் பொருள் தடுப்பு சம்பந்தமா அகன்று செல்ல தொடர்பான ஸ்டிக்கர் ஒன்று தருவோம். அந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டுறதால மற்றவை உங்களுக்கு தெரிஞ்சு கொள்வினம் இந்த வாகனங்களில் போதைப் பொருள் சம்பந்தமான எந்த விஷயங்களும் செய்ய முடியாதுன்றது. මේ තියෙන ස්ටිකර් එක මේකේ තියෙනවා අපේ දෙමළ භාෂාවෙන් තියෙනවා ඉංග්‍රීසි භාෂාවෙන් තියෙනවා අපි පොලිස් ලෝගෝ එක තියෙනවා. මේක අලබන්න ඔයගොල්ලෝ අභිමාණයෙන් බයනතු මේක අලෝගෙට ඔයගොල්ලන්ගේ මේ මැසේජ් එක දෙන්න. ආයි අපේ ගම රකින්න ඕනේ. අපි මේ ගමේ වැරදිර වෙන්නේ දෙන්නේ නැහැ. අපි කියලා ඕගොල්ලෝ ඒගොල්ලන්ගේත් මතය හදන්න. ඒක කරන්න පුළුවන් ඕගොල්ලන්ට. என்னன்னு சொன்னா இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டுறதெல்லாம் பார்க்குறவைக்கு வந்து உங்களோட வாகனங்கள் ஊடாக போதைப் பொருள் சம்பந்தமான கடத்தலோ எந்த விதமான நடவடிக்கையை மேற்கொள்ளாதுன்னு சொல்லி அதை பார்க்கும்போது போலீஸ் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளும். අද ඉඳලා ඕගොල්ලෝ අපිත් අත්හැර වෙනන් ඉන්නවා. මේ ගමන අපිත් එක්ක යන්න. අද ඉඳලා අපි මේ ප්‍රදේශය අපි ආරක්ෂා කරනවා කියන හැඟීම තියාගන්න. ඕගොල්ලෝ අද ඉඳලා අපිත් එක්ක ඉන්නේ. බොහොම ස්තුතියි ආවට. බොහොම ස්තුතියි කියන්නේ මේ අත සහභාගී වුණාට. இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களோட ஒட்டி வாகனங்கள் அனைத்து முச்சக்கர வண்டிகளிலேயும் ஒட்டி இந்த போதைப் பொருளிலிருந்து தடுப்பு சம்பந்தமாக ஒத்துழைப்பு மற்றும் அது தொடர்பான நபர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி හරි උඩින් ගන්න ඕනේ. වා නිකල් වා ඉත වගේ වා එல்லாம் பெருமா අපේ කට්ටිය නේද? ඉවල අරන් යන්නේ. හරි. ඔට්ටිකොන් සේරාකට දෙන්න මොන ස්ටිකර් ඔට්ටි? මේ පැත්තේ මෙහෙට එන්න ඕනේ. මේ පැත්ත බලන්න. ඕකේ ඕකේ. Right, well,